மினாசான் குனிச்சுவா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஊரில் வாஷிங் மிஷின் காமனாக துணி துவைக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஜப்பானில் காலில் போட்டுருக்கிற ஷூ வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு வாஷிங் மிஷினு, படுக்கிற பெட்டு வாஷ் பண்ணுறதுக்கு தனி வாஷிங் மிஷினு, வேறு லெவல் டெக்னாலஜியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ஜப்பானில் வாஷிங் மிஷின் எப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பெட் எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு நெட்டு கொடுத்துருக்காங்க. அந்த நெட்டில் ப்ராப்பராக வச்சு கரெக்டாக செட் பண்ணணும். செகண்டு செட் பண்ணதும் பெட் இது மாதிரி ரேப் பண்ணணும். பட் ஒருத்தர்னால பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் கஷ்டப்பட்டு தான் அதை ரேப் பண்ணேன். ஸோ இந்த பெட்டை வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு முன்னாடி இந்த காயின் லாண்ட்ரியில் இது மாதிரி வாஷிங் மிஷின் ட்ரையர் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இது எல்லாமே துணி காய வைக்கிற மிஷின் தான், ட்ரையர்ஸு. ஸோ இதோட அட்வான்டேஜ் என்னன்னா, நம்மளுக்கு இந்த காயின் லாண்ட்ரி 24 hours இருக்குது. அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வெளியே தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சிட்டு இருக்கு. இல்லை வின்டர் டைமில் குளிர் அதிகமாக இருக்கும். ஒரு 4 மாதம் குளிர் அதிகமாக இருக்கும், வெயிலே வராது. அந்த டைமில் கண்டிப்பாக நம்ம இது மாதிரி ட்ரையர் தான் யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பெட் வாஷ் பண்ணுற கூட ஒரு மிஷின் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே மல்டிபிள் மிஷின். நம்ம வாஷிங் மிஷின் மாதிரி யூஸ் ஆகும், ட்ரையரும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா 22 kg வரைக்கும் நம்ம வாஷிங்கும் பண்ணிக்கலாம், ட்ரைவும் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுட் வாஷிங், பெட் வாஷிங்கு. இது வாஷிங்கு 32 kg வரைக்கும் துணியை போட்டு நம்ம வாஷ் பண்ணலாம். இது ட்ரையரு. இது மாதிரி பெரிய மிஷின் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் இருக்கிறது எல்லாமே மல்டி பர்பஸ் மிஷின்ஸு. இந்த வாஷிங் மிஷினில் தான் பெட்டு வாஷ் பண்ண போகிறோம். இது ரொம்ப பெரிய வாஷிங் மிஷின். நம்ம பெட்டு பார்த்திங்கன்னா சின்ன குழந்த மாதிரி உள்ளே போய் உட்காந்துட்ருக்கு. ஸோ இதில் இந்த வாஷிங் மிஷின்லாம் மல்டி பர்பஸு. ஸோ இது வந்து நார்மலான துணியும் வாஷ் பண்ண நம்மளுடைய ஃபுட் வாஷ்ன்னு இருக்குது. இதுதான் நம்மளுடைய ஆப்ஷனை. இது செலக்ட் பண்ணியிருக்கேன். 1600 Yen 30 minutes ஆன் போட்டிருக்காங்க. இது காயின் லாண்ட்ரி அப்படிங்கிறதுக்கு நம்ம காயின் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. 500 100 காயின் மட்டும் தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஸோ காயின் உள்ளே போடுறேன். நமக்கு 30 minutes வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு சுத்தமாக வாஷ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுதான் ஷூ வாஷ் பண்ணுற வாஷிங் மிஷினு. ஸோ நான் என்னோடய ஷூ எடுத்து வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ள ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் என்னுடைய ஷூ எடுத்து வந்திருக்கேன். ஷூ எடுத்து உள்ளே போடுவோம். ஸோ இது வந்து ஜென்ரலாக காயின் லாண்ட்ரி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காயின் போடணும். ஸோ இதில் எப்படின்னா 200 Yen, ஸோ ஜாப்பனீஸ் yen, ஸோ ஜாப்பனீஸ் காயின் 100 அப்புறம் 200. 20 minutes ஷூ வாஷ் ரெடி ஆயிரும். ஸோ ஷூ வாஷ் பண்ணோடனே மேலே தனியாக ட்ரையர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்ம தனியாக ட்ரை பண்ணு அது எப்படின்னு பார்த்துடலாம். ஸோ 200 Yen அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் தான். ஸோ ஒரு காஃபியோட ரேட்டே 200 தான். 20 minutes ஷூ வாஷ் ஆகிடுச்சு. ஸோ அதுலேருந்து எடுத்து நான் ட்ரையரில் வச்சுருக்கேன். ஸோ அது ட்ரையருக்கு வந்து இது மாதிரி நம்ம ஹோல்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஷூ வச்சு லாக் பண்ணி ஒரு 100 Yen மட்டும்தான் போடணும். ஸோ 100 Yen ஒரு 20 minutes நமக்கு ட்ரை ஆயிரும். ஸோ இது 100 Yen தான். ஸோ 100 Yen 20 minutes ட்ரை ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கேப்பில் நம்ம பெட்டு வாஷ் ஆச்சா இல்லை என்ன நிலைமையில் இருக்குன்னு போய் பார்த்துடலாம். பெட்டு வாஷ் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. 30 minutes ஆச்சு நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கு. பெட்டு ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இப்போ பெட்டு எடுத்து நம்ம எப்படி ட்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள் பக்கத்துலேயே ஒரு மிஷின் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பெட்டை நம்ம ட்ரை பண்ணுற மிஷினு. ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் இங்கே பாருங்கள், ராக்கி பை மாதிரி நம்ம கன் இழுப்பார்ல அது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே எடுத்துட்டோம் நம்ம. ஸோ பெட் எடுத்து நம்ம இதில் படுக்க வச்சு ட்ரை பண்ண போகிறோம். பெட் எடுத்து ட்ரையரில் ப்ராப்பராக செட் பண்ணியிருக்கேன். ஸோ செட் பண்ணுறதுக்கு ஒரு சில கைடன்ஸ் மேலே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே கீழே இருக்கக்கூடாது, ஹைட்டு கம்மியாக இருக்கக்கூடாது, கரெக்டாக வச்சுருக்கணும். ஸோ நம்ம ப்ராப்பராக வச்சு லாக் பண்ணியாச்சு. ஒரு பெரிய கன்று மாதிரி தான் இருக்குது பார்த்தா. உள்ளே தள்ளி விட்டுட்டோம். அதுக்கு திரும்ப இங்கே இது ஒரு காயின் மிஷின் தான். இங்கே எல்லாமே காயின் அப்படிங்கிற காயின் மிஷின். ஸோ காயின் போடுறோம். 5 minutes நமக்கு ட்ரை ஆயிரும். பெட்டு ரெடி ஆயிரும். வீட்டில் போய் படுத்துக்கலாம். நம்ம ஊரில் எப்படி டீ கடை எல்லா ஏரியாவில் இருக்கும், அதே மாதிரி இந்த காயின் லாண்ட்ரி அப்படிங்கிறது ஜப்பானில் எல்லா ஏரியாலையும் இருக்குது. ஸோ இது கல்ச்சர்னே சொல்லலாம். ஸோ ஜாப்பனீஸ் வந்து இன்னும் வெயில் காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. 20 minutes ஆச்சு. நம்ம ஷூ ட்ரை ஆயிருக்கா இல்லையா எடுத்து பார்த்துடலாம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஷூ ஓரளவுக்கு நல்லாவே ட்ரை ஆகிருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், வாஷும் பண்ணியாச்சு, ட்ரையும் பண்ணியாச்சு. இது ஒரு 20 minutes ஒரு 20 minutes. ஸோ 40 minutes நம்ம ஷூ ரெடி ஆயிடுச்சு.
ஸோ ஸ்போர்ட்ஸ் விளையாடுறவங்க இல்லை ட்ரெக்கிங் போகிறவங்க அப்படிங்களுக்கு இந்த மிஷின் அண்ட் ட்ரையர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஷூ ரெடி. ஸோ ஜென்ரலாக ஜப்பானில் லாண்ட்ரியில் காயின் மட்டும் தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் ஃபஸ்ட் டைம் இந்த காயின் லாண்ட்ரியில் நமக்கு ஸ்மார்ட் டிவைசஸ் கொடுத்துருக்காங்க, லைன் மெம்பர்ஷிப் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த ட்ரையர் வேணுமோ இங்கேயே செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி நம்ம கேஷ் பேமெண்ட்டு கூட பண்ணிக்கலாம். கார்டு மெம்பர்ஷிப் கூட கொடுத்துருக்காங்க. இந்த காயின் லாண்ட்ரியில் சப்போஸ் நம்ம ஏதாவது மறந்துட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் லாஸ்ட் அண்ட் ஃபவுண்டுன்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா யாராச்சும் சின்ன ஷூ குட்டி ஷூ மறந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா டேட் போட்டு எழுதி வச்சிருக்காங்க. இது 8வது மந்த்து, இங்கே பார்த்தீங்கன்னா இது 7வது மந்த்து. ஸோ நெக்ஸ்ட் டைம் அவங்க வந்தாங்கன்னா மறக்காமல் இதை பார்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க மக்களே. 5 மினிட்ஸ் தான் ட்ரையரில் போட்டேன், அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம பெட்டு நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், துவைச்சி நீட்டாக காய வச்சும் கொடுத்துருச்சு. நான் கூட ஒரு 10 நிமிஷம் போகணுன்னு பார்த்தேன், இல்லை 5 நிமிஷமே போதும், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரையராக இருக்குது. இப்போ நம்ம ஃபேமிலி ட்ரெஸ் எல்லாம் நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா வின்டர் டைமில் ஒரு 4 மாதம் இங்கே ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும். அந்த டைம்லாம் சன்லைட்டு கிடைக்காது இல்லையா, அப்போல்லாம் வாஷ் பண்ணால் ஒரு ஃபேமிலியாக கும்பலாக எடுத்துருந்தோம்னா இது மாதிரி பெரிய ட்ரையர் இங்கே பெருசு இருக்குது பாருங்க. நான் கொஞ்சம் ஹைட்டு கம்மி தான், இங்கே பாருங்க இப்போ அவ்வளோ பெருசு இருக்குன்னு. இது உள்ளே போய் படுத்துக்கலாம் போல், இதுக்குள்ளேயே போய் படுத்துக்கலாம் போல், அவ்வளோ பெருசு இருக்குது. பெருசு இருக்குப்பா இது. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அரிகத்தோ கோசைமாஸ். உங்களுக்கு எந்த வாஷிங் மிஷின் பிடிச்சது அப்படிங்கிறது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மத்தானே.